வணக்கம் ஸ்ரீ சோலார் கோயம்புத்தூர். நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு நாளும் புது வீடியோ தான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கும் அதே போல தான் ஒரு வீடியோ தான் ரிவ்யூ பண்ணுறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சிங்கானூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் ஸ்ரீ சோலார் கம்பெனி பண்ணி தராங்க. ஓகே, ஸோ நிறைய லேடிஸ் வந்து நிறைய கேட்டிருந்தாங்க. அதாவது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கணும், நம்ம பாக்கெட்டில் வச்சுக்கிறது மாதிரி இருக்கணும், கிச்சனில் எங்கேயாவது யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு சின்னதாக இருந்தால் பரவாயில்ல, ஸோ அது மாதிரி இருந்தால் சார்ஜபிள் சார்ஜபிள் இருந்தால் பரவாயில்ல, அந்த மாதிரி இருந்தால் லைட் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த இதுக்காகத்தான் இந்த வீடியோ இது. ஓகேங்களா, வாங்க. ஸோ இதுதான் அந்த லைட்டு, பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக குட்டியாக இருக்கு இல்லையா. இதை நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் கீ செயின் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கீ செயினாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிங்களா. ஸோ லைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்ஃபேக்டாக இருக்குது, ரொம்ப பவராக இருக்கும். இதை ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரெண்டாவது உங்களுக்கு வந்து மெட்டலில் வேற கொடுத்துருக்காங்க. ஸோ தண்ணிக்குள்ளே போட்டால் கூட ரொம்ப சேஃபாக தான் இருக்கும் போல தெரியுது. ஸோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கும். இதை பாருங்கள், உங்களுக்கு வந்து ஸ்டாண்டாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம், நல்லாவே இருக்குது. நீங்கள் கீழே போட்டாலும் இது வந்து பேக்லேயே வந்து உங்களுக்கு மேக்னெட் இருக்குது. ஸோ மேக்னெட் இருக்கிறதுனால நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ அதாவது இரும்பு இருக்கிற இடத்துலலாம் நீங்கள் ஃபிட் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக லைட்டு முன்னாடி வந்து எரியும். இது வந்து கீ செயின் டைப்பில் இருக்கிறதுனால நீங்கள் ஃபேன்ட்லேயும் நீங்கள் மாட்டிக்கலாம். ஓகேங்களா, இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு கேபிள் கொடுத்துருக்காங்க. நம்ம சாதாரண செல்ஃபோன் இருக்கு இல்லையா, அந்த செல்ஃபோன் இருக்கிறதுலையே வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஒரு கெப்பாசிட்டி தான் இந்த இது. பாருங்கள், இந்த இடத்துல தான் இதை சார்ஜ் பண்ணக்கூடிய அந்த கேபிள் இருக்குது. தாராளமாக இந்த பின் இருக்குது, இதில் நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டாங்க. நம்ம மொபைல் சார்ஜ் பண்ணுவோம் இல்லையா, அதே இதில் வந்து இதை சார்ஜ் பண்ணிக்கலாம். மினிமம் இதுக்கு என்னென்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யூசர் மெனு கொடுக்குறாங்க. இது எல்லாமே இம்போர்ட்டடு தான். ஸோ நீங்கள் ஒன்று இந்தியாவில் தயார் பண்ணுறாங்க, மேட் இன் இந்தியா அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து இம்போர்ட்டடு தான். அது இதோட பவர் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு அந்த இது தெரியும். உங்களுக்கு எங்கேயா சுவிட்ச் இருக்குது, இந்த பாருங்கள், இங்கே தான் சுவிட்ச் இருக்குது பாருங்கள். ஓகேங்களா, எவ்வளோ பவர் இருக்குது. இது ரெண்டாவது, அதாவது 3 டைப் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டைப் கொடுத்தோம் இல்லையா, அது ஒன்று. இது ரெண்டாவது டைப்பு. மூணாவது வந்து பிளிங்கிங், ஸோ அது ஒன்று இருக்குது. ஸோ நாலாவது வந்து ஆஃப் ஆகிடும். ஃபஸ்ட்டு பாருங்கள், செகண்ட் பாருங்கள், தேர்டு. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட், ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். ஒவ்வொருத்தவங்களுக்கும் கண்டிப்பாக அது தேவைப்படும். ஸோ காராக இருக்கலாம், அல்லது கிச்சனாக இருக்கலாம், இல்லை படிக்கிற இடமா இருக்கலாம், இல்லை ஒரு இடத்துக்கு நீங்கள் வெளியில் போகிறீங்க, ஸோ அங்கே இருக்கலாம். ஒவ்வொரு பாக்கெட்லேயும், அதாவது ஒவ்வொருத்தவங்களுடைய பர்ஸ்லையும் இதை வச்சுக்கிட்டிங்கனாக்க ரொம்ப சேஃபாக இருக்கும். ஸோ எப்போ நமக்கு கரண்ட் இருக்குது இல்லைன்றது தெரியாது. அதே நேரத்தில் செல்ஃபோனில் எப்போ நம்ம சார்ஜ் இருக்குது என்னன்றது தெரியாது. ஸோ அந்த மாதிரி இடங்களில் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா, ஸோ நீங்கள் தேவைப்படுறவங்க நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் 9367912615. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 200 ரூபாய்க்கு இருக்குது, 250 ரூபாய்க்கு இருக்குது. ஸோ இது வாட்ஸ் தகுந்த மாதிரி இருக்குது சார். இது 250 ரூபா இந்த மாதிரி வாட்ஸ்க்கு தகுந்த மாதிரி இருக்குது. நீங்கள் கால் பண்ணுங்கள். ஒரு பீஸ் வேணும்னா கூட உங்களுக்கு கொரியர் பண்ணி தர்றாங்க. நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் நான் சொல்லிட்டேன், இருந்தாலும் திரும்பவும் சொல்கிறேன், 9367912615. நீங்கள் புதுசாக நீங்கள் கடை ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், உங்கள் ப்ராடக்ட் நிறைய நம்மகிட்ட இருக்குது. உங்கள் ப்ராடக்ட்டை ஆட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கால் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய ப்ராடக்ட் இருக்குது. நீங்கள் புது ப்ராடக்ட்லாம் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு இல்லைனாலும் உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். காரணம் என்னென்னா, இது மாதிரி நிறைய தெரியாதவங்க நிறைய இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும். ஓகேங்களா, மீண்டும் நாளை புது வீடியோ உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ.